தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில திறப்பின் வாசல் பெண்கள் உபவாச ஜெபத்திற்கு உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இருக்கிற இடத்துல கர்த்தருடைய சமூகத்திலே சகோதரிகளாகி நீங்கள் குடும்பத்தாரோடோ அல்லது உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் அமர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆராதனை செய்து ஜெபிக்க உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளிலே கர்த்தர் அவருடைய சமூகத்தால், அவருடைய பிரசன்னத்தினால், அவருடைய மகிமையினால் உங்களையும் உங்கள் கூடாரத்தையும் நிரப்புவார். இந்த நாள் ஜெப ஆராதனையை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே, திறப்பின் வாசலிலே நாங்கள் சகோதரிகளாக தேவாலயத்திலே அமர்ந்து உம்மை பாடி ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதித்து தேசத்திற்காக ஜெபிப்போம். அப்பா ஆண்டவரே, நாங்கள் ஒன்றாக கூட முடியாவிட்டாலும் தகப்பனே, ஆவியிலே ஒருமனப்பட்டு நாங்கள் பாடி துதித்து ஆராதனை செய்யும் பொழுது எங்கள் பக்கத்திலே வருவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சந்திப்பீராக என்று வேண்டுகிற ராஜா, எங்களை தொடுவீராக என்று வேண்டுகிற ராஜா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்க வேண்டும் அப்பா. எங்களுக்கு வேண்டிய ஜெபாவையும் நீர்தான் தர வேண்டும் ஆண்டவரே. தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோரும் சந்தோஷமாய் நாம் சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். இது திறப்பின் வாசல் பெண்கள் உபவாச ஜெபம். சகோதரிகளாக நாம் நம்முடைய மனவாளனாகி இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய ஆத்தும நேசராகி இயேசு கிறிஸ்துவை முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு ஸ்தோத்தரித்து ஆராதனை செய்யும் பொழுது மகதலே நாம் மரியாளுக்கு தரிசனமானவர் நமக்கும் தரிசனமாவார். அந்த சந்தோஷத்தோடு கூட சில பாடல்களை பாடி நம்முடைய ஆத்தும நேசரை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். முதலாவதாக, எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே, நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம் என்று சொல்லி கரங்களை தட்டி உற்சாகமாய் என்னோடு சேர்ந்து நீங்களும் பாடுவீர்களா? எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே, நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். இதே ராகத்துல தான் எல்லா ஸ்டான்ஸாவும் நம்ம பாட போகிறோம். பிரியமானே, கைகளை தட்டி உற்சாகத்தோடு கூட நம்முடைய ஆத்தும நேசரை நாம் கனப்படுத்தி மகிமைப்படுத்தி உயர்த்துவோம். நம்முடைய ஆத்தும நேசர் நம்ம பக்கத்துல உட்கார்ந்து நம்ம பாடல்களை ரசிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அந்த மாது கண்களின் நீரை அன்பறிவும் பாதம் ஊற்றினாளே, அந்த மாது கண்களின் நீரை அன்பறிவும் பாதம் ஊற்றினாளே, என் இதயமாம் தைல குப்பியை என்னை நொறுக்கிவோ படைத்தேன், என் இதயமாம் தைல குப்பியை என்னை நொறுக்கி ஓ படைத்தேன். எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே, நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம் வல்ல பராபரனே சரணம். நன்றி என்றும் நான் மறவேனே, நம்பிக்கை கண்மலை என் இறைவா. நன்றி என்றும் நான் மறவேனே, நம்பிக்கை கண்மலை என் இறைவா. ஏந்தன் துணை நீர் என்னை அறிவீர், எந்தன் பாரம் தாங்கிடுவீர். எந்தன் துணை நீர் என்னை அறிவீர்,
எந்தன் பாரம் தாங்கிடுவீர். எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. கைகளை தட்டி நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். உம்மை அன்றி ஆதரவில்லை, உம்முகமே எனக்காறுதலே. உம்மை அன்றி ஆதரவில்லை, உம்முகமே எனக்காறுதலே. கைவிடாமல் காக்கும் கரமே, கண்கள் அதனை நோக்கிடுதே. ஆமென். கைவிடாமல் காக்கும் கரமே, கண்கள் அதனை நோக்கிடுதே. எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்லபரா பரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்லபரா பரனே சரணம். மெய் விசுவாச பாதையில் செல்ல மேன்மை மிகும் அழைப்பை அளித்தீர். மெய் விசுவாச பாதையில் செல்ல மேன்மை மிகும் அழைப்பை அளித்தீர். அன்பு தயவு ஞானம் பொறுமை இன்னும் கிருபை ஈந்தருளும். ஆமென். அன்பு தயவு ஞானம் பொறுமை இன்னும் கிருபை ஈந்தருளும். எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தே திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். ஆமென். கேட்டதெல்லாம் அன்புடனீந்தீர், கூப்பிடும் வேளை செவிசாய் திறமேன். கேட்டதெல்லாம் அன்புடனீந்தீர், கூப்பிடும் வேளை செவிசாய்த்தீர். இந்த உதவி என்றும் மறவேன், இன்ப துதிகள் ஏறெடுப்பேன். சொல்லலாமா? இந்த உதவி என்றும் மறவேன், இன்ப துதிகள் ஏறெடுப்பேன். எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். எந்தன் மேன்மை சிலுவையல்லாமல் ஏதுமில்லை இந்த பாரினிலே. எந்தன் மேன்மை சிலுவையல்லாமல் ஏதுமில்லை இந்த பாரினிலே. உந்தனுடனே என்னை அறைந்தேன், உந்தன் குருசினில் பங்கடைந்தேன். சொல்லுவோம். உந்தனுடனே என்னை அறைந்தேன், உந்தன் குருசினில் பங்கடைந்தேன். எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம்.
வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். லக்கை நோக்கி ஓடுகின்றேனே, லாபமும் நஷ்டம் என்றெண்ணுகிறேனமே. லக்கை நோக்கி ஓடுகின்றேனே, லாபமும் நஷ்டம் என்றெண்ணுகின்றேன். ஒன்றே மனதில் உண்டு நினைவில் சென்றே பரனை கண்டிடுவேனமே. ஒன்றே மனதில் உண்டு நினைவில் சென்றே பரனை கண்டிடுவே. எந்தன் இயேசுவே உந்தன் நேசமே எந்தன் உள்ளம் உருகிடுதே. நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். நல்ல பங்கினை நான் அடைந்தேன் திருப்பாதம். வல்ல பராபரனே சரணம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஒருவேளை இந்த பாடல் உங்களுக்கு தெரியாத பாடலா இருக்கலாம். ஆனா இந்த பாடலை ஒவ்வொரு நாளும் நீங்க பாடி பாருங்க பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்களுடைய நேசம், பாசம் இன்னும் அதிகமாய் வளர கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். மரியாளுக்கு நல்ல பங்கை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை கொடுத்தாரே, அந்த பங்கை நீங்களும் நானும் அடையும்படிக்கு நமக்கு உதவி செய்வார் பிரியமானவர்களே. இந்த ஸ்டான்ஸால நம்ம பாடணும். நன்றி என்றும் நான் மறவேனே, நம்பிக்கை கண்மலை என் இயேசுவே நீர்தானப்பா. எந்த துணை நீர், என்னை அறிவீர் நீர்தானப்பா. எந்த பாரம் எல்லாவற்றையும் தாங்கிடுவீர் நீர்தானப்பா என்று சொல்லி பாடினோம். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ரபலரதன கபலபா. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, உம்மை அன்றி ஆதரவில்லை, உம் முகமே எனக்கு ஆறுதலே என்று சொல்லி பாடினோம். கைவிடாமல் காக்கும் கரமே, கண்கள் அதனை நோக்கிடுதே. நமக்கு இந்த பூமியிலே ஆதரவு என்று சொன்னால் ஒருவேளை அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா மாத்திரம் இருக்கலாம். எனக்கு ஹஸ்பண்டுடைய அன்பு இல்லை, எனக்கு பிள்ளைகளுடைய அன்பு இல்லை, பெற்றோருடைய அன்பு இல்லை, என்னை நேசிக்க யாரும் இல்லைன்னு சொல்லி பெண்கள் அநேக வேளையில புலம்பி தீர்க்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு ஆதரவு உண்டு பிரியமானவர்களே. அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நம்மை கைவிடாத நேசர். ஹல்லேலூயா. அவர் நம் பக்கத்திலே இருக்கிறார். இன்னொரு பாடலை கூட நாம் பாடி அவருக்கே துதிகன மகிமை செலுத்துவோம். என் நேசரே, என் ஆத்ம நாயகரே, வந்திடுவீர் என் கண்ணீர் துடைத்திடவே, உம்மில் நான் சேர்ந்திடவே. என் இயேசுவே, மத்திய வானில் வேகம் வந்திடுவீர் என்று சொல்லி. ஒருவேளை உங்ககிட்ட ஏதாவது பாடல் புத்தகங்கள் இருக்குமானால் அதுல இருந்தா நீங்க எடுத்து பாடுங்க. அல்லாவிட்டால் 2 முறை நம்ம இந்த பாடலை பாடும் பொழுது நீங்கள் கற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார் பிரியமானவர்களே. பாடலாமா? என் நேசரே, என் ஆத்ம நாயகரே, வந்திடுவீர். என் நேசரே, என் ஆத்ம நாயகரே, கரங்களை தட்டி வந்திடுவீர். என் கண்ணீர் துடைத்திடவே, உம்மில் நான் சேர்ந்திடவே. என் கண்ணீர் துடைத்திடவே, உம்மில் நான் சேர்ந்திடவே. என் இயேசுவே, மத்தியவானில் வேகம் வந்திடுவீர். என் நேசரே, என் ஆத்ம நாயகரே, வந்திடுவீர். விண்மேகத்தில் தூதகணங்களுடன் வரும் நேரம், விண்மேகத்தில் தூதகணங்களுடன் வரும் நேரம், எனக்காய் காயப்பட்டதாம் பொன்முகம் முத்தம் செய்திட, எனக்காய் காயப்பட்டதாம் பொன்முகம் முத்தம் செய்திட, தண்ணீர் தேடும் மான்களை போல நானும் வாஞ்சிக்கிறே. தண்ணீர் தேடும் மான்களை போல நானும் வாஞ்சிக்கிறேன். கரங்களை தட்டி எல்லாரும் சேர்ந்து, என் நேசரே,
என் ஆத்ம நாயகரே வந்திடுவீர். என் நேசரே ஆமென், என் ஆத்ம நாயகரே வந்திடுவீர். வெண் வஸ்திரம் தரித்து உயிர்த்தெழுந்த சுத்தருடன், வெண் வஸ்திரம் ஆமென் தரித்து உயிர்த்தெழுந்த சுத்தருடன் சேர்ந்து நின் சமூகத்திலே அல்லேலூயா பாடிட, சேர்ந்து நின் சமூகத்திலே அல்லேலூயா பாடிட, புத்தியுள்ள கன்னிகை போல் எப்போதும் ஆயத்தமே ஆமென். புத்தியுள்ள கன்னிகை போல் எப்போதும் ஆயத்தமே. உற்சாகமாய் கரங்களை தட்டி என் நேசரே என் ஆத்ம நாயகரே வந்திடுவீர் ஆமென். என் நேசரே என் ஆத்ம நாயகரே வந்திடுவீர். சூரிய சந்திர நட்சத்திரங்களை கடந்து சொர்க்க வீட்டில் ஆமென். சூரிய சந்திர நட்சத்திரங்களை கடந்து சொர்க்க வீட்டில் பளிங்கு நதியோரத்தில் ஜீவ விருட்சத்தின் நிழலில் ஆமென். பளிங்கு நதியோரத்தில் ஜீவ விருட்சத்தின் நிழலில் நித்திய வீட்டில் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். என்னை சரே ஆமென். நித்திய வீட்டில் சேர்ந்திட வாஞ்சிக்கிறேன். என்னை சரே. எல்லாரும் சந்தோஷமாய் கரங்களை தட்டி என்னை சரே என் ஆத்ம நாயகரே வந்திடுவீர். என்னை சரே என் ஆத்ம நாயகரே வந்திடுவீர். என் கண்ணீர் துடைத்திடவே ஆமென். உம்மில் நான் சேர்ந்திடவே, என் கண்ணீர் துடைத்திடவே உம்மில் நான் சேர்ந்திடவே. என் இயேசுவே மத்தியவானில் வேகம் வந்திடுவீ. சந்தோஷமா இருக்கா? இந்த பாடலை பாடும்பொழுது பரலோகத்துக்கு போன மாதிரியே இருக்குல்ல பிரியமானுள்ளே. நம்முடைய ஆத்தும நேசர் ஹல்லேலூயா மனவாழ்நாகிய இயேசுவை சீக்கிரமாய் பார்க்க போகிறோம். அந்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது பிரியமானுள்ளே. உலகத்திலே எல்லா காரியங்களும் அவருடைய வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்திரீகளாகிய நாம் ஹல்லேலூயா விண் மேகத்தில் தூத கணங்களுடன் வரும் நேரம் எனக்காய் காயப்பட்டதாம் பொன்முக முத்தம் செய்திட தண்ணீர் தேடும் மான்களை போல நானும் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி பாடினோம். ஒரு அபலரத நக்கபலபா. நம்முடைய ஆத்தும நேசர் நம்முடைய பாடல்களை கேட்டு சந்தோஷமா களி கூறுகிறார் பிரியமானுள்ளே. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர். அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறுகிற நேரம் பிரியமானுள்ளே. இன்னொரு பாடலை கூட நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாமா? எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த இந்த பாடலை கரங்களை தட்டி பாடுவோம். எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர்,
அன்பு நிறைந்தவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், ஆமென். என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், பதிலை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதல், அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறாராமே, ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், சுகத்தை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கரத்தினால் என்னை அணைத்துக் கொள்கிறாராமே. அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கரத்தினால் என்னை அணைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் ஆறுதல் தருகிறார், ஏற்ற நேரத்தில் ஆறுதல் செய்கிறார், ஆறுதல் செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரை கணக்கிலே வைத்துக் கொள்கிறார். என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரை கணக்கிலே வைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். சேர்ந்து பாடுவோம். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். ஆம், எனக்கு அன்பார்ந்த சகோதரிகளே, நமக்கு ஒரு நல்ல நேசர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் தான் இயேசு ராஜா. நம்முடைய வேதனைகளை எல்லாம் பார்க்கிறார், நம்முடைய கண்ணீரை எல்லாம் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் நமக்கு நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதிலை தந்திருக்கிறார். இந்த மே மாதம் முழுவதிலும் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதிலை தந்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த செட்டைகளின் நிழலிலே, வசனத்தின் நிழலிலே, அவருடைய பரிசுத்த ஆவியானுடைய நிழலிலே நம் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆமென். வலது கரத்தை பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி அவரையே நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா என்று சொல்லி மகிமைப்படுத்துவோம் பிரியமானவர்களே. ஆமென். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய அலைச்சல்களை எல்லாம் பார்த்து கண்ணீரை எல்லாம் கணக்கில் வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. யாரும் பார்க்கலன்னு நம்ம நினைக்க வேண்டாம், கணக்கில் வச்சிருக்கிறார். ஏற்ற நேரத்தில் அப்பா நமக்கு உதவி செய்து அவருடைய ஆறுதலின் கரத்தினாலே நம்மை அணைத்துக் கொள்வார். இருக்கிற இடத்துல எழும்பி நின்று ஹல்லேலூயா, நம்முடைய ஆத்தும நேசர் இந்த மாதம் முழுவதும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் குறிப்பாய் நம்முடைய திருச்சபையையும் திருச்சபையை சார்ந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, தெய்வீக சுகத்தோடு, பொருளாதார ஆசீர்வாதத்தோடு கூட எந்த ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு நடத்தினதற்காக கொஞ்ச நேரம் வாய்களை திறந்து அந்த ஆத்ம நேசருக்கே நன்றி சொல்லலாமா, நன்றி சொல்லலாமா, நன்றி சொல்லலாமா. ஹல்லேலூயா. ஒரு பலரதன கபலபா. அப்பாமே நன்றியோடு கூட நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லி ஃபாதர் அவங்க பாடின ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா,
ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவ நாளெல்லாம் என்று சொல்லி அந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்துக்கே நாம் நன்றியையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துவோம். பிரியமானவர்களே, ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையாமேன். ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். கரங்களை தட்டி அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. சொல்லுவோம், ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. எல்லாரும் சேர்ந்து நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலியாமேன் என் ஜீவனாளெல்லாம். நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட வெளிச்சம் தந்தீரையா. உண்மையாய் உணர்ந்து சொல்லலாமா? வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட வெளிச்சம் தந்தீரையா. பாதம் அமர்ந்து நான் குரல் கேட்கும் பாக்கியம் தந்தீரையா. சொல்லுவோம், பாதம் அமர்ந்து நான் குரல் கேட்கும் பாக்கியம் தந்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாமே. ஒவ்வொரு நாளும் உணவும் உடையும் தந்து பாதுகாத்து வந்தீரையா. ஒவ்வொரு நாளும் உணவும் உடையும் தந்து பாதுகாத்து வந்தீர் ஐயா. உடல் சுகம் தந்து ஒரு குறைவின்றி வழி நடத்தி வந்தீரையா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், உடல் சுகம் தந்து ஒரு குறைவின்றி வழி நடத்தி வந்தீரையா. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகளாமே அவை எண்ணி முடியாதையா.
ஏறெடுப்பேன் நன்றி பலி. ஆமென். என் ஜீவனாளெல்லாம் நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி. ஹல்லேலூயா. என் ஜீவனாளெல்லாம் உற்சாகமாய் துன்பத்தின் பாதையில் நடந்த அந்நாளில் தூக்கி சென்றீரையா. கரங்களை தட்டி சொல்லுவோம். துன்பத்தின் பாதையில் நடந்த அந்நாளில் தூக்கி சென்றீரையா. அன்பரும் கரத்தால் அனைத்து அனைத்து தினம் ஆறுதல் தந்தீரையா. உணர்ந்து பாடுவோம். அன்பரும் கரத்தால் அனைத்து அனைத்து தினம் அதிசயம் செய்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் ஆமென் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி. என் ஜீவனாளெல்லாம் கூப்பிட்ட நாளில் மறுமொழி கொடுத்து விடுதலை தந்தீரையா. ஆமென். கூப்பிட்ட நாளில் மறுமொழி கொடுத்து விடுதலை தந்தீரையா. குறைகளை நீக்கி கரைகளை போக்கி கூடவே வந்தீரையா. நன்றி ஐயா. குறைகளை நீக்கி கரைகளை போக்கி கூடவே வந்தீரையா. சொல்லுவோம். நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் இயேசு ராஜா அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி. என் ஜீவனாளெல்லாம் நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி. என் ஜீவனாளெல்லாம் உமக்காக வாழ உம் நாமம் சொல்ல தெரிந்து எடுத்தீரையா. ஐயா உமக்காக வாழ உம் நாமம் சொல்ல தெரிந்து எடுத்தீரையா. உம்மோடு வைத்து ஊழியளாக உருவாக்கி வந்தீரையா. இசையா உம்மோடு வைத்து ஊழியளாக உருவாக்கி வந்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பேன் நன்றி பலி. ஆமென். என் ஜீவனாளெல்லாமே ஏறெடுப்பேன் நன்றி பலி. என் ஜீவனாளெல்லாம். ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் ஹல்லேலூயா ஆமென் நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வேத
வேதத்தின் ரகசியங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே நமக்கு கொடுத்து அவருடைய வெளிச்சத்தின் பாதையிலே நம்மை நடத்தி அவருடைய நல்ல பங்கை தெரிந்தெடுக்கும் பாக்கியத்தை நமக்கு கொடுத்ததற்காக வலது கரத்தை பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா வேத மன்னாவுக்காக உமக்கு நன்றி என்று சொல்வோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பூமிக்குரிய அந்த ஆகாரத்தை கூட கொடுத்தார். ஹல்லேலூயா. உண்ண உணவு, உடுக்க வஸ்திரம், இருக்க ஒரு நல்ல வீடு, ஆமென், நல்ல ஒரு குடும்பம் கர்த்தர் ஒரு குறைவும் இல்லாம கொடுத்து நம்மை நடத்தி வந்ததற்காக நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அந்த பாதுகாத்த நம்முடைய நேசரை பார்த்து என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர், சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர், குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட என்று சொல்லி ஃபாதர் பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடி அவருக்கே ஆராதனை செலுத்தலாமா? என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர், சிலுவையிலே. எல்லாரும் என்னோடு சேர்ந்து பாடுவீர்களா? என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர், சிலுவையிலே எனக்காய் இரத்தம் சிந்தீர், கழுவினீர், குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே. கரங்களை உயர்த்தி அசைத்து அனுதினமும் உமக்கே சொல்லுவோம். ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே. மாட்சிமையும் மகத்துவமும் உமக்கு தானே என்றென்றைக்கும் சொல்லுவோம். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்கு தானே என்றென்றைக்கும். வல்லமையும் வல்லமையும் மகிமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. ஆராதனை உமக்கே. கரங்களை அசைத்து அனுதினமும் உமக்கே செய்யா. ஆராதனை உமக்கே, ஆமென். அனுதினமும் உமக்கே சொல்லுவோம். என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர், சிலுவையிலே செய்யா எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர், குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னே உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே சொல்லுவோம். ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழ செய்திரமேன். இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழ செய்தீர். கரைபடாத மகனாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர். கரை
குறைபடாத மகளாக நிறுத்தி தினம் பார்க்கின்றீர். வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே சேர்ந்து, வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. ஆராதனை உமக்கே. கரங்களை உயர்த்தி அசைத்து அனுதினமும் உமக்கே செய்யா. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. மாம்சமான திரையை அன்று கிழித்து புது வழி திறந்திரமே. மாம்சமான திரையை அன்று கிழித்து புது வழி திறந்தீர். மகா மகா பரிசுத்தவும் திரு சமூகம் நுழைய செய்தி. நன்றி ஐயா. மகா மகா பரிசுத்தவும் திரு சமூகம் நுழைய செய்தி. கரங்களை உயர்த்தி வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. ரெண்டு கைகளை உயர்த்தி பரலோகத்துக்கு நேராக ஆராதனை உமக்கே செய்யா. அனுதினமும் உமக்கே. பரிசுத்த ஆவியானவரே ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. உம் சமூகம் நிறுத்தி நீரே உமது சித்தம் நான் செய்திட சொல்லுவோம். உம் சமூகம் நிறுத்தி நீரே உமது சித்தம் நான் செய்திட. அரசராக லேவியராக ஏற்படுத்தி நீ ஊழியம் செய்ய. அரசராக லேவியராக ஏற்படுத்தி நீர் ஊழியம் செய்ய. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. வல்லமையும் மகிமையும் தகப்பனே உமக்கு தானே. ஆராதனை உமக்கே. ஆமென். அனுதினமும் உமக்கே செய்யா. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே இயேசையா. அனுதினமும் உமக்கே. அப்படியே சொல்லுவோம். என் மீது அன்பு கூர்ந்து இயேசுவே பலியானீர் சிலுவையிலே. எனக்காய் இரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. பிரியமானுள்ளே, ஒரு காலத்திலே காணியாட்சிக்கு புறம்பாய் இருந்தோம். நம்மை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி பிதாவோடு கூட நம்மை ஒப்புரவாக்கி விட்டார். ஹல்லேலூயா. மகிழ செய்தார். ஹல்லேலூயா. கரைப்படாத மகளாக நம்மை எல்லாரையும் மாற்றி விட்டார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு வரைக்கும் நம்மோடு கூட இருந்து நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக
ராஜாக்களாக, லேவியராக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதை விட நமக்கு இந்த உலகத்துல வேற யார் பெரிய ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை செய்ய முடியும்? பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய மன்னவாளனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்க அவர் சிலுவையிலே சாபமானார். நம்முடைய சாபங்களை எல்லாம் முறித்து விட்டு நம்மை மீட்டு கொண்டார். பிரியமானவர்களே, ஆகவே என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். நீர் என் கோட்டை, நீர் என் அரண், நான் நம்பும் தெய்வம், என் கண்மலை, என் கேடகம், என் பெலன், என் சுகம் நீரே என்று சொல்லி நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆத்தும நேசருடைய கரத்திலே அர்ப்பணித்து பாடி ஆராதனை செய்யலாமா? என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவே. என் கோட்டை நீரே, என் அரணும் நீரே, நான் நம்பும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையே, எந்தன் கேடகமே, என் பெலனும் என் சுகமும் நீரே. எந்தன் கண்மலையே, எந்தன் கேடகமே, என் பெலனும் என் சுகமும் நீரே. உம்மையே ஆராதிப்பேன். கைகளை உயர்த்தி அசைத்து உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். என் பெலனும் என் சுகமும் நீரே, என் பெலனும் என் சுகமும் நீரே. எனக்கெல்லாம் நீரே. என் நெருக்கத்தில் உம்மை கூப்பிட்டேன் சொல்லுவோம். என் சத்தம் கேட்டு உதவி நீரே. என் இருளை வெளிச்சமாக்கி நீ என் விளக்கை எரிய செய்தி. உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். என் பெலனும் என் சுகமும் நீரே, என் பெலனும் என் சுகம் நீரே. என் பெலனே என் சுகம் நீரே. ஆபத்து நாட்களிலே எனக்கு ஆதரவாய் வந்தவரே, என் தனிமை நேரத்திலும் என்னோடு இருப்பவரே. என் தனிமை நேரத்திலும் என்னோடு இருப்பவரே. உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். என் பெலனும் என் சுகமும் நீரே, என் பெலனும் என் சுகமும் நீரே. சொல்லுவோம். என் பெலனே என் சுகம் நீரே, என் பெலனே என் சுகம் நீரே. ஆமென். அன்பார்ந்தவர்களே, நெருக்கத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டோம். நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு உதவினார். நம்ம வாழ்வில் இருக்கிற இருளை அவர் வெளிச்சமாக்கி விட்டார். நம்முடைய விளக்கை அவர் இன்றைக்கு சுடர் விட்டு எரிய செய்திருக்கிறாரே. ஆபத்து நாளில் நமக்கு ஆதரவாய் இருந்தாரே. நம்முடைய தனிமை நேரத்தில் நம்மோடு கூட இருந்தவரை நாம் ஆராதித்தோம் அல்லவா? அப்படியே முழந்தால் படியிற்று. எங்கள் ஆத்தும நேசரே, உம்முடைய கைகளில் எங்களுடைய ஆவி, எங்களுடைய ஆத்துமா, எங்களுடைய சரீரத்தை அர்ப்பணிக்கிறோம். இந்த மாதம் எங்களோடு கூட இருந்து எங்களை அதிசயமாய் நடத்தினதற்காக நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாங்கள் வெறும் உதட்டில் அல்ல ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதித்து ஆராதனை செய்திருக்கிறோம். எங்களையும் எங்கள் ஆராதனையையும் தயவு செய்து சுகந்த வாசனையாய் நீர் நுகர்ந்து கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொரு ஸ்திரீகளுடைய இருதயத்தில் இருக்கிற கவலை, பாரம் எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் நீர் அப்புறப்படுத்துவீராக. வியாதி விக்கினங்களுக்கு விலக்கி காப்பீராக. எங்களோடு இணைந்து யார் யார் பாடி துதித்து ஆராதனை செய்தார்களோ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இனியும் தொடர்ந்து யார் யாரெல்லாம் கேட்டு எங்களோடு இணைந்து ஆராதனை செய்ய போகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு அருகில் இருந்து அவர்கள் கண்ணீரை துடைப்பீராக, அவர்களை தேற்றுவீராக என்று வேண்டுகிறோம். விண்ணப்பத்தை கேட்டு நீர் அப்படியே அவர்களை ஆசீர்வதிக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பத்திலே வியாதியோடு கூட இருக்கிறார்கள் ஆண்டவரே, உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் அவர்களை சுகப்படுத்தும் என்று சொல்லி யார் யார் ஜெபிக்கிறார்களோ வியாதி பட்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரத்தை நீட்டி அவர்களை தொட்டு அவர்களை சுகப்படுத்துவீராக. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி அவர்களை விலக்கி ஆசீர்வதிப்பீராக என்று வேண்டுகிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.